ओके स्टूडेंट्स बाइनरी अरिथमेटिक्स नम आलरे पाटे वर्ग सब्ट्रैक्शन मत वो स्पेशल टाइप ऑफ सब्ट्रैक्शन नम पड़ोम नम पाता दट इज कॉम्प्लीमेंट्री सब्ट्रैक्शन प्रोसेस नम फो पड़ो अब पात ओके रीजन ना लास्ट सुल्हे ओके सो बाहर कॉम्प्लीमेंट्री सब्ट्रैक्शन पड़ेपो कॉम्प्लीमेंट्री सब्ट्रैक्शन रे प्रास कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन एंड टू कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन रे वट इज कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन अंड टू कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन अब पाती बाइनरी नंबर सिस्टम रे कॉम्प्लीमेंट्स ओके कॉम्प्लीमेंट दट इज डिमिनिश्ड रैडिक्स कॉम्प्लीमेंट इन रैडिक्स कॉम्प्लीमेंट दट इज टू कॉम्प्लीमेंट ओके नम फर्स्ट ऑफ ऑल वन्स कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन नम इंगे पाक्रोम ओके वन्स कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन कॉम्प्लीमेंट्री सब्ट्रैक्शन नथिंग बट इत वो एक्चुअली सब्ट्रैक्शन एडिशन प्रोसेस ओके सब्ट्रैक्शन एडिशन मूल्यों नम अचीव पड़ रहा ओके एक्चुअली नम सब्ट्रैक्ट पड़ पोल एडिशन मूल्यों सब्ट्रैक्शन नम अचीव पड़ रहा एप्डीन्रदा नम पाक्रोम अंद वन्स कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन मूल्यों पाक इत मुझे टू कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन ओके वन्स कॉम्प्लीमेंट सब्ट्रैक्शन नम प्रोसेस पड़ोम अब फॉलो पड़ो अब वी हैव टू फॉलो फोर स्टेप्स ओके फर्स्ट स्टेप वन अब पाती फर्स्ट वो मिनिवेंट नम्बर सब्ट्रैक्ट पड़े नंबर्स मेल मिनिवेंट கீழ இருக்குது வந்து சப்ட்ராஹண்ட் அப்படினு சொல்லிட்டு நாம் பார்க்கறோம் ஓகேங்களா சோ இப்போ பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் எடுத்துறோம் ஓ ஸ்டெப்லயும் இந்த எக்ஸாம்பிள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இந்த எக்ஸாம்பிள்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பைனரி நம்பர் இது வந்து மினிவெண்ட் இது வந்து சப்ட்ராஹண்ட் ஓகேங்களா சோ இந்த மினிவெண்ட் பாத்தீங்கன்னா 1101 சோ இதோட டெசிமல் ஈக்குவலன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம டெசிமல் ஃபேமிலியரா இருக்கிறதுனால அந்த ப்ராசஸ்ல நம்ம வந்து போட்டு பார்த்துட்டு இந்த வாரத்துல வந்த ரிசல்ட் வந்து வெரிஃபை ஆகுது அப்படிங்கறதை நாம பாத்துக்கறோம் சோ இது வந்து 1101 அப்படினு சொன்னா இந்த பைனரி நம்பர் எதுக்கு ஈக்குவல் டெசிமலுக்கு ஈக்குவல்னா 13 க்கு ஈக்குவல் ஓகேங்களா நெக்ஸ்ட் வந்து 11 வெறும் 11 அப்படினு சொன்னா एक्चुअली இது வந்து நம்ம 0011 அப்படினு போடுறோம் 4 பிட் நம்பரா மாத்திக்கிறோம் அத இங்க இங்க ஏறிக்கிறோம் ஓகே சோ 11 அப்படினு சொன்னா 3 ஓகே सो आक्चुला पाती तटीन थ्रीय माइनस पड़ा नम्बर वो वर वे प्लस टेन ओके प्लस ऐसा पाक ओके नम्बर कुछ नंबर वो पाती मिनिवेंट वो तटीन सब्ट्रैक्ट वो थ्री ओके अटीन थ्री पोचना टेन नम्बर रिजल्ट वो प्लस टेन वो रिजल्ट ओके सर So first step parunga note the minimum and subtrahend as follows seriya kudutha minimum undu idu vandu subtrahend okay so ipo pathina minimum da update da rendu ke vandu nama maavuna subtract pandra method la edikkanum okay la next then go to second step la enna pandrom appdi pathina complement the subtrahend okay मिनिवें अब मिनिवें इंकटे सप्ताहेंड मट कामेंट पड़ो वन्स कॉम्प्लीमेंट प्रोसेस ओके वन्स कॉम्प्लीमेंट प्रोसेस एक्चुअली पाती इतना पात्र पर वन्स कॉम्प्लीमेंट प्रोसेस अब पाती अब पाती बाइनरी नंबर ये जीरो अन्सा वन्स जीरोसो ओके शॉर्टकट आना मेन प्रोसेस ना उमुला ओके कॉम्प्लीमेंटिंग ए नंबर अब कॉन्सेप्ट ना उ प्रीवियस वीडियो चलें ओके कॉम्प्लीमेंट पड़ो अब सिंपला वन्स कॉम्प्लीमेंट पड़ो अब जीरोस वन्सा मातिको वन्स जीरोस मातिको जस्ट ओके नंबर पाती जीरो जीरो वन वन दट मीन वन वन मुना रे जीरो आड पड़ी मिनि हेड एतने बिटो अदारी सप्ट्रैंड अतने बिट मो अब मुना रे जीरोस ओके अभी सप्ट्रैंड नम वन कॉम्प्लीमेंट पड़ो वन कॉम्प्लीमेंट पड़ेप रे जीरो वन वन आन जीरो जीरो
ஓகே இப்போ என்ன பண்ணனும் ஆக்சுவலா அப்படி பாத்தீங்கன்னா சப்ட்ராக்ஷன் பண்ண கூடாது நம்ம ஆட் பண்ணனும் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணனும் ஓகே சோ ஆட் பண்றப்போ 1 + 0 = 1, 0 + 0 = 1 + 1 ரிசல்ட் ஆகும் சோ இது ஆக்சுவல் சம் இது வந்து கேரி அதாவது நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கேரி ஆ போகும் ஓகேங்களா சோ நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கேரி ஆ போகும்போது இங்க 3 ஒன்ஸ் வரும் ஓகே சோ 3 ஒன்ஸ் வரப்போ எப்படி இத ஆட் பண்றது அப்படி பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒன்னையும் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கணும் ஓகேங்களா ரெண்டு ஒன்னையும் ஆட் பண்ணா என்ன வரும் நமக்கு ரெண்டு ஒன்னையும் ஆட் பண்ணா ஆக்சுவலா 10 வரும் ரிசல்ட் அந்த 1 இங்க போட்டுக்கிறோம் அந்த 0 அங்கேயே இருக்கு 0 + 1 1 ஓகே சரிங்களா சோ 0 + 1 1 போட்டுட்டு இந்த 1 இங்க வந்துரும் சோ அதுதான் நம்ம கேரி அப்படி சொல்றோம் ஓகேங்களா சோ இந்த கேரி பேஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண போறோம் ஓகே சோ பாருங்க இஃப் கேரி எக்ஸிஸ்ட் அதாவது இந்த ஸ்டெப்ல வந்து நம்ம ஆட் பண்றப்போ நமக்கு வந்து கேரி வந்துச்சுன்னா கேரி வரலாம் வராமையும் போகலாம் ஓகே இந்த ஸ்டெப்ல வந்து நம்மளுக்கு கேரி வந்திருக்கு ஸோ கேரி வந்தா என்ன பண்ணணும் கேரி வரலன்னா என்ன பண்ணணும் அப்படின்றத இங்க படிக்கிறோம் ஓகே இஃப் கேரி எக்ஸிஸ்ட் தென் ஃபாலோ த ஸ்டெப் 3 ஓகே கேரி எக்ஸிஸ்ட் ஆச்சுன்னா கேரி வந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்டெப் 3 ஃபாலோ பண்ணணும் கேரி எக்ஸிஸ்ட் ஆகல அப்படின்னு சொன்னா டசன்ட் எக்ஸிஸ்ட் எக்ஸிஸ்ட் தென் ஃபாலோ ஸ்டெப் 4 ஓகே அங்கே இருக்கிற அந்த ஸ்டெப் 4 நம்ம ஃபாலோ பண்ணணும் ஓகே பாருங்க இஃப் கேரி எக்ஸிஸ்ட் Add the carry to the result itself to get the final result and put the plus sign for that result. Okay, va? So, if the carry exists, what do we do? We add the carry to the number. Add the final result. Okay, so what do we do? We add the carry to the result. ஆட் பண்ணிக்கிறோம் இப்போ பார்த்தீங்கன்னா 1001 அப்படின்றத வந்த ரிசல்ட் அது கூட அந்த கேரியை ஆட் பண்ணிக்கிறோம் ஓகே கேரி ஆட் பண்ணா சார் கேரி ஆட் பண்ணா கேரி ஆட் பண்ணா என்ன வருது பாருங்க 110 நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கேரி போவோம் ஸோ 1 அந்த 1 அப்படியே போட்டுக்கிறோம் 0 அப்படியே போட்டுக்கிறோம் 1 அப்படியே போட்டுக்கிறோம் ஓகே ஸோ திஸ் இஸ் த ஃபைனல் ரிசல்ட் ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது என்ன இது எதுக்கான பைனரி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1010 அப்படின்றது வந்து இதோட டெசிமல் ஈக்குவலன்ட் பார்த்தீங்கன்னா 10 ஓகேங்களா ஸோ இந்த ப்ராசஸில் 13 - 3 போச்சுட்டோன்னா நம்மளுக்கு ரிசல்ட் வந்து 10 அப்படின்றது கிடைக்கும் ஸோ 13 ஃப்ரம் 13 வி ஆர் சப்ட்ராக்டிங் 3 ஸோ வி கெட் த ரிசல்ட் ஆஸ் ப்ளஸ் 10 ஓகேங்களா ஸோ சார் ஒருவேளை கேரி வரல அப்ப என்ன பண்ணணும் ஓகேவா ஸோ அதுக்கு வந்து நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு பண்ணுவோம் சரியா சார் இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் இதில் இன்னொரு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க மினி ஹேண்ட் பெரிய நம்பராக இருந்து சப்ட்ர ஹேண்ட் சின்ன நம்பராக இருந்தால் நம்மளுக்கு செகண்ட் ஸ்டெப்பில் கேரி வராது ஓகேங்களா ஓகே 1ன்றது வந்து வராது சாரி கேரி வரும் எப்படி பாருங்க மினி ஹேண்ட் பெருசா இருந்து சப்ட்ரா ஹேண்ட் சின்னதா இருந்தா கேரி வரும் ஓகேங்களா மினி ஹேண்ட் சின்னதா இருந்து சப்ட்ரா ஹேண்ட் பெருசா இருந்தா கேரி வராது ஓகே அண்டர்ஸ்டாண்ட் சரி இப்ப பாத்தீங்கன்னா மினி ஹேண்ட் பெருசா இருக்கு சப்ட்ரா ஹேண்ட் சின்னதா இருக்கு அதனால அந்த இடத்துல கேரி வந்துச்சு ஸ்டெப் 3 நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் ஓகேங்களா நெக்ஸ்ட் இப்போ வந்து இப்போ ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம் அந்த நம்பர்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினி ஹேண்ட் சின்னதா எடுத்துட்டு சப்ட்ர ஹேண்ட் பெருசா எடுத்துக்கிறோம் ஓகே சரியா சரி ஸோ இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து மினி ஹேண்ட் இது சப்ட்ரா ஹேண்ட் மினி ஹேண்ட் வந்து 10 கொடுத்துருக்கோம் இது வந்து 1001 தட் மீன்ஸ் இது வந்து பைனரியில் ஈக்குவலன்ட் பார்த்தீங்கன்னா 2 இது வந்து 9
So 2 minus 9. அதாவது நமக்கு இந்த ரிசல்ட் வந்து minus 7 அப்படிங்கறது நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி. இப்போ என்ன பண்ணனும்? சேம் அதே மாதிரி எடுக்கணும். மினிமம் 2 பிட் நம்பரா இருக்கு. சோ இந்த ரெண்டுக்கு ஈக்குவல் பண்ணனும். தட் மீன்ஸ் இது கம்மியா இருக்கறதனால இதுக்கு முன்னாடி ரெண்டு ஜீரோஸ் ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப். நெக்ஸ்ட் ஸ்டெப் we move to second step. What is second step? Same adhe mari irukke. Zero zero one zero one zero zero one. So in the count in the subtrahend, adha complement pannom. Minimum da appadi irukku. Okay. So the complement pannrappo 1 irukkadathula zeros, 0 irukkadathula ones. Okay. So 0 1 1 0. Idha vandu neenga add pannanum. Okay. So add pannrappo paarenga 0 plus 0 0 1 plus 1 0 carry 1. Once again 1 plus 1 0 carry 1 1 plus 0 plus 0 1. ஓகே இங்க பாத்தீங்கன்னா கேரி வரல. தட் மீன்ஸ் கேரி 0. சோ கேரி வரல அப்படி சொன்னா என்ன பண்ணனும் பாருங்க. இஃப் கேரி எக்ஸிஸ்ட் தென் ஃபாலோ ஸ்டெப் 3. இஃப் கேரி டஸ் நாட் எக்ஸிஸ்ட் தென் ஃபாலோ ஸ்டெப் 4. ஓகேவா? சோ ஸ்டெப் 3 இங்க போட முடியாது. அதனால ஸ்டெப் 3 அப்படியே விட்டுட்டு ஸ்டெப் 4 க்கு வாங்க. ஓகேங்களா? step 4 பாருங்க. இந்த step 4 ல என்ன பண்ணனும் அப்படி பாத்தீங்கன்னா if carry does not exist in step 2 then again do ones complement for the result of step 2 and put minus sign for that. ஓகே. சோ இப்போ என்ன சொல்றாங்க அப்படி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல carry வரல அப்படி சொன்னா என்ன பண்ணுமா? ஒன்ஸ் அகைன் இங்க வந்த இந்த ரிசல்ட் நம்ம வந்து ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணணுமா? ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு அதுக்கு மைனஸ் சைன் போட்டுடணும். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட்? சரிங்களா? சோ இப்போ பாத்தீங்கன்னா 100 இத வந்து ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் பண்றப்போ வந்த ரிசல்ட் என்ன? 100 இத வந்து நம்ம ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் பண்றப்போ ஜீரோ ஒன் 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 வரும். ஓகேங்களா? இதுக்கு வந்து மைனஸ் சைன் போட்டுடணும். இதுதான் வந்து ஃபைனல் ரிசல்ட். சோ ஃபைனல் ரிசல்ட். சோ இது வந்து பைனரியில வந்து 0111 அப்படி சொன்னா 7 அப்படிங்கற அர்த்தம். சோ -7. ஓகேங்களா? சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த process-ல நம்ம 2 ல இருந்து -9 சப்ட்ராக்ட் பண்ணும்போது -7ன்றது கிடைக்குது. சோ இங்கேயும் அதுதான் ஓகேவா? சோ இது வந்து ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ட்ராக்ஷன் process. ஓகே. ஓகே, சோ ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு. ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ட்ராக்ஷன் ஆயிடுச்சு. இப்போ டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ட்ராக்ஷன். ஓகேங்களா? சோ டூஸ் காம்ப்ளிமெண்ட் என்ன அப்படின்னா என்னன்னு தெரியும். ஓகேவா? ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் பிளஸ் ஒன். ஓகேவா? சோ சரி, இப்போ இந்த டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ட்ராக்ஷன்ல என்னென்ன ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்க்குறோம். சேம் இதே மாதிரி முன்னாடி ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட்டுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அதே மாதிரி தான் சின்ன சேஞ்சஸ் வரும். ஓகேவா? அந்த சேஞ்சஸ் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். சேம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி எடுத்துட்டு அதே சேம் எக்ஸாம்பிள் தான். மீன்ஸ் 2 - 9. ஓகேங்களா? 2 - 9 யூ கெட் த ரிசல்ட் -7. ஓகேவா? சரி, இப்போ இதை நம்ம டூஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தடில் எப்படி சப்ட்ராக்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்குறோம். ஓகே இல்லை? சரி, நாட் த மினிமெண்ட் அண்ட் சப்ட்ராக்ட் ஆஸ் ஃபாலோஸ். சேம் வி மூவ் டு செகண்ட் ஸ்டெப். காம்ப்ளிமெண்ட் த சப்ட்ராக்ட் பை டூஸ் காம்ப்ளிமெண்ட் ப்ராசஸ் அண்ட் ஆட் இட் டு த மினிமெண்ட். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணோம், இப்போ டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் டூஸ் காம்ப்ளிமெண்ட் என்னன்னா ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் பிளஸ் ஒன். ஓகே சார், இப்போ பார்த்தீங்கன்னா மினிமெண்ட் அப்படியே வச்சுக்கிறோம், சப்ட்ராக்ட் மட்டும் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணி, அதாவது இது இது ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் ஆஃப் திஸ் நம்பர், அது கூட ஒன் ஆட் பண்ணால் டூஸ் காம்ப்ளிமெண்ட். ஓகேங்களா? சரி, இப்போது
0 0 1 0 அதுக்கு 2's காம்ப்ளிமென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இது கூட 1 ஆட் பண்ணா இந்த 0 கூட 1 ஆட் பண்ணா நமக்கு வந்து 0 1 அப்படிங்கறது கிடைக்கும் ஓகே 0 1 நம்ம சப்ட்ராக்ட் ஆச்சுது தட் மீன்ஸ் இப்போ அடிஷன் process-ல அதை வந்து கீழ வச்சிட்டு நம்ம வந்து ஆட் பண்ண போறோம் ஓகேங்களா சோ ஆட் பண்றப்போ 0 plus 1 1 நெக்ஸ்ட் வந்து 1 plus 1 இதுக்கு வந்து ரிசல்ட் வந்து சம் வந்து 0 கேரி வந்து 1 ஒன்ஸ் அகைன் இங்கேயும் 1 plus 0 1 அப்புறம் அந்த 1 plus 1 ஓகேங்களா சோ 1 plus 1 இஸ் ஈக்குவல் டு 0 கேரி 1 ஓகேங்களா சோ கேரி 1 நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 1 plus 0 plus 0 தட் இஸ் 1 வரும் இங்க வந்து பாத்தீங்கன்னா கேரி வராது ஃபைனல் ஸ்டெப்ல கேரி வராது சோ கேரி வரல அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் கேரி வந்தால் ஸ்டெப் த்ரீயை ஃபாலோ பண்ணணும் கேரி வரலன்னா ஸ்டெப் ஃபோருக்கு நம்ம வரணும் ஸோ கேரி வரலன்றதுனால வி கோ டு ஸ்டெப் ஃபோர் ஓகே பாருங்க இஃப் கேரி டஸ் நாட் எக்ஸிஸ்ட் இன் ஸ்டெப் டூ தென் அகெய்ன் டூ டூஸ் காம்ப்ளிமெண்ட்ஸ் ஃபார் தட் ரிசல்ட் ஆஃப் ஸ்டெப்ஸ் டூ ஸ்டெப் டூ அண்ட் புட் த மைனஸ் சைன் ஃபார் தட் ஓகே சரியா சேம் அதே மாதிரி தான் ஓகேவா கேரி வரல அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டெப் டூவில் வந்த ரிசல்ட்டை டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணி விட்டுருணும் அவ்வளோவா டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மைனஸ் சைன் போட்டுக்கணும் ஓகேவா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெப் டூவில் வந்த ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 0 1 ஸோ அதுக்கு வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் எப்படி பண்ணுறது இங்கே இருக்கிற ஒன்ஸ் பிளேஸ்லாம் ஜீரோஸ் போட்டு ஜீரோ பிளேஸ்லாம் ஒன்ஸ் போட்டு ப்ளஸ் 1 ஆட் பண்ணிட்டேன் அதுதான் வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் ஓகே ஸோ 1 0 0 1 அதை 0 1 1 0 அப்படின்னு போட்டு ப்ளஸ் 1 ஆட் பண்ணுறோம் வி கெட் த ரிசல்ட் தட் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 0 1 இது வந்து 7 ஓகே ஸோ இந்த ப்ராசஸில் வந்த ரிசல்ட் இந்த ப்ராசஸில் வந்த ரிசல்ட் அங்கேயும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு ஸோ இதுதான் வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் சப்ராக்ஷன் ஒருவேளை கேரி வந்துச்சுன்னா என்ன பண்ணணும் ஓகேங்களா தட் மீன்ஸ் பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணால் கேரி வரும் ஓகே சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை மைனஸ் பண்ணால் கேரி வராது ஸோ இப்போ நம்ம பண்ணது வந்து சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பரை மைனஸ் பண்ணோம் அதனால் கேரி வரல அதனால் நம்ம வந்து ஃபோர்த் ஸ்டெப்புக்கு போகணும் சரியா சரி இப்போது அதே பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணால் என்ன வருது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் ஓகே இப்போ இது வந்து ஆஸ் யூஸ்வல் இதுக்கு முன்னாடி எடுத்த எக்ஸாம்பிள் தான் 13 - 3 வி கெட் ப்ளஸ் 10 இதுதான் வந்து நம்மளோட ரிசல்ட் ஓகே சரி இப்போ இதுக்கு வந்து மினி ஹேண்ட் வந்து 1 1 0 1 சப்ட்ரா ஹேண்ட் வந்து 0 0 1 1 ஸோ ரிப்போர்ட் தென் வி மூவ் டு செகண்ட் ஸ்டெப் இது என்ன பண்ணணும் மினி ஹேண்ட் அப்படியே வச்சுக்கணும் சப்ட்ரா ஹேண்ட் வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணணும் ஸோ மினி ஹேண்ட்னா 1 1 0 1 சப்ட்ரா ஹேண்ட் 0 0 1 1 ஸோ இதை வந்து டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஓகே ஸோ டூஸ் காம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இது என்னதுன்னா 1 1 0 0 + 1 அதை ஆட் பண்ணும்போது 1 1 0 1 அப்படின்றது இதில் கிடைக்குது ஓகேங்களா ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறப்போ 1 + 1 இஸ் ஈக்குவல் 0 கேரி 1 ஓகே அந்த 1 அப்படியே போட்டுக்கிறோம் நெக்ஸ்ட் 1 + 1 0 கேரி 1 ஓகே 1 1 ஆட் பண்ணுறப்போ சம்மு 1 வரும் கேரி 1 1 வரும் ஓகே இப்படின்றத நம்ம பார்க்குறோம் 1 + 1 0 கேரி 1 ஓகே அந்த 1 இங்கே கேரியாக போட்டுக்கிறோம் இங்கே 1 + 1 ஆட் பண்ணால் சம் வந்து 0 வந்து இல்லையா ஸோ அந்த 0 + 1 1 ஸோ வி கெட் 1 0 1 0 அஸ் த ரிசல்ட் ஓகேங்களா இங்கே கேரி 1 இருக்கு ஸோ கேரி 1 வந்தால் நம்ம என்ன பண்ணோம் ஸ்டெப் 3க்கு போகணும் இஃப் த கேரி எக்ஸிஸ்ட் தென் ஃபாலோ த ஸ்டெப் 3 ஓகேவா
So if the carry exists, then the result of step 2 itself is the final result. Okay, la. So in the one carry on the chinna, the 2's complement method la under carry on the chinna. வேற எந்த ப்ராசஸும் பண்ண தேவையில்ல, அந்த கேரியை விட்டுட்டு வந்த ரிசல்ட் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃபைனல் ரிசல்ட். ஓகேவா? ஸோ இப்போ இந்த 1010 அப்படின்றது தான் ஃபைனல் ரிசல்ட். ஸோ அது பக்கத்தில் நம்ம ப்ளஸ் போடும். ஓகேங்களா? அண்ட் புட் ப்ளஸ் சைன் ஃபார் தட் ரிசல்ட். So that we get plus 1010 as the final zero, final result, which is equal to 10 in decimal number. Okay, ingla? So decimal number la adoda equivalent enna pathina plus 10. Okay, so inga pathina enna result vandhucho nama decimal la pandrappo enna result vandhucho adhe result angiye vandirukku. Okay, va? Sir, for complementary subtraction paathaachu. எதுக்கு இந்த காம்ப்ளிமெண்ட்ரி சப்ட்ராக்ஷன்? மாமூல் சப்ட்ராக்ஷன், நார்மல் சப்ட்ராக்ஷன் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனை க்ரியேட் பண்ணும். ஓகேவா? கன்ஃபியூஷனை க்ரியேட் பண்ணும். அதனால் வந்து நம்ம இங்கே காம்ப்ளிமெண்ட்ரி சப்ட்ராக்ஷனை நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த காம்ப்ளிமெண்ட்ரி சப்ட்ராக்ஷனால் நம்மளுக்கு யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இங்கே நம்ம பண்ணுறது இந்த காம்ப்ளிமெண்ட்ரி சப்ட்ராக்ஷனில் நம்ம பண்ணுற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா அடிஷன் ப்ராசஸ். எக்ஸாக்ட்லி சப்ட்ராக்ஷன் ப்ராசஸ் கிடையாது, இட் இஸ் ஏன்னா அடிஷன் ப்ராசஸ். அதாவது ஒரு நம்பரை காம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு ரிவர்ஸாக மாற்றிட்டு அதை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். இங்கே வந்து சப்ட்ராக்ஷன் கிடையாது. அதாவது இப்போது ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம், அதாவது டிஜிட்டல் சிஸ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் சர்க்கியூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், டிஜிட்டல் சர்க்கியூட்டில் ஆடர் அப்படின்ற ரெண்டு நம்பர்ஸ், ரெண்டு 4-bit நம்பர்ஸையோ இல்லை பைனரி, ரெண்டு பைனரி நம்பர்ஸை வந்து ஆட் பண்ணுறதுக்கு வந்து ஆடர் அப்படின்ற ஒரு சர்க்கியூட் இருக்கும். அந்த சர்க்கியூட் என்ன பண்ணுண்டாங்கன்னா, அதுக்கு வந்து ஆக் அண்ட் ஆட் அண்ட் இந்த ரெண்டு நம்பரையும் கொடுத்துட்டோம்னா ஆட் பண்ணி ரிசல்ட்டை நம்மளுக்கு கொடுக்கும். இதை பற்றி நம்ம டேட்டா டிஸ்கஸ் பண்ணுவோம், அந்த டாபிக் வரும்போது டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போது ரெண்டு நம்பரை நம்மளுக்கு வந்து ஆட் பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னால், இந்த மைக்ரோ ப்ராசஸரில் ALU கேள்விப்பட்டிருப்பீங்க, அரித்மெட்டிக் அண்ட் லாஜிக்கல் யூனிட். ஓகேங்களா? அந்த அரித்மெட்டிக் அண்ட் லாஜிக்கல் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா, இந்த அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்கு சர்க்கியூட்ஸ் இருக்கும். ஓகேவா? சின்ன சர்க்கியூட்ஸ் இருக்கும், அதுக்கு பேர் இப்போது அடிஷன் பண்ணுறதுக்கு ஆடர், ஆடர் சர்க்கியூட் அப்படின்றது இருக்கும். சரி, இப்போ இந்த ஆடர் சர்க்கியூட்டை வச்சுக்கிட்டு அடிஷன் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால், இல்லை, சப்ட்ராக்ஷனும் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்கே ப்ரூவ் பண்ணியிருக்கோம். புரியுதா? ஸோ ஆடர் சர்க்கியூட் யூஸ் பண்ணி நம்ம சப்ட்ராக்ஷன் பண்ணலாம். அதுதான் இந்த கான்செப்டோட பேக்ரவுண்ட். ஓகேவா? இது காம்ப்ளிமெண்ட்ரி சப்ட்ராக்ஷனோட பேக்ரவுண்ட். ஓகேவா? ஸோ ஆடரை வச்சுட்டு நம்ம சப்ட்ராக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வெறும் ஆடர் சர்க்கியூட்டே எதற்கு யூஸ் ஆகுது? அடிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது, சப்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. ஓகே, அது மட்டுமே இல்லாமல், அடிஷன் சப்ட்ராக்ஷன் மட்டுமே இல்லாமல், மல்டிப்ளிகேஷன் அண்ட் டிவிஷன் கூட நம்ம பண்ணலாம். எப்படி? வெறும் ஆடர் சர்க்கியூட்டை வச்சுக்கிட்டு பைனரி அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ் மொத்தத்தையும் நம்ம பண்ணிடலாம். ஓகே, எப்படின்னு பாருங்கள், ஆடர் சர்க்கியூட் யூஸ் பண்ணி அடிஷன் பண்ணலாமா, அதே மாதிரி ஆடர் சர்க்கியூட் யூஸ் பண்ணி சப்ட்ராக்ஷன் பண்ணலாம். இந்த ப்ராசஸில் ஒன்ஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட் ஆர் டூஸ் காம்ப்ளிமெண்ட் மெத்தட். இதில் நம்ம ஆடர் சர்க்கியூட்டை வச்சுட்டு நம்ம அரித்மெட்டிக் ஆப்ரேஷன், சாரி, சப்ட்ராக்ஷனும் பண்ணலாம். ஓகே, சரி, நெக்ஸ்ட்டு இதையே வச்சுட்டு மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா அப்படின்னு சொன்னால், மல்டிப்ளிகேஷனும் பண்ணலாம். ஓகே, எப்படி மல்டிப்ளிகேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், மல்டிப்ளிகேஷன் இஸ் நத்திங் பட் ரிப்பீட்டட் அடிஷன். ஓகேங்களா? ஸோ மல்டிப்ளிகேஷன்ன்றது வந்து ரிப்பீட்டட் அடிஷன் ப்ராசஸ். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், மல்டிப்ளிகேஷன் இஸ் நதிங் பட் ரிப்பீட்டட் அடிஷன் ப்ராசஸ் அப்படின்றத நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 5 × 6 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ இது? 30 இல்லைங்களா? 30. சரி, இதையே மல்டிப்ளை பண்ணாமல் அடிஷன் மெத்தடில் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 வந்து 6 times ஆட் பண்ணிங்கன்னா அதுதான் மல்டிப்ளிகேஷன். ஓகே,
எப்படி சோ இது 6 6 இது இது வந்து 5 சோ 5 6 டைம்ஸ் ஆட் பண்ணாலோ இல்ல 6 5 டைம்ஸ் ஆட் பண்ணாலோ நமக்கு தேவையான ரிசல்ட் மல்டிப்ளிகேஷன் ரிசல்ட்ன்றது வந்து கிடைச்சிரும் ஓகேவா சோ பாருங்க 5 வந்து 6 டைம்ஸ் ஆட் பண்ணு So 5 plus 5, 10, 10 plus 5, 15, 15 plus 5, 20, 25, 30. So we get the result of multiplication. So that multiplication is nothing but the repeated addition process. Pridham, so one adder circuit vachite nama multiplication perform pannalam. Understand? Puriyudhungala? So enna paathom adder circuit use panni addition pannom. Subtraction பண்ணோம் multiplication பண்ணோம் சரி division பண்ணலாமா இந்த adder circuit வச்சிட்டு அப்படி சொன்னா division னையும் பண்ணலாம் எப்படி division பண்றது adder circuit வச்சிட்டு பாருங்க division is nothing but repeated subtraction process understand division is nothing but repeated subtraction process எப்படின்றத பாருங்க same 30 divided by 6 அதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம் ஓகே இப்போ பாருங்க 30 ல இருந்து 6 போச்சிரணும் என்ன வரும் நமக்கு 24 வரும் சோ ஒரு ஸ்டெப் முடிஞ்சது ஓகேங்களா நெக்ஸ்ட் இன்னொரு வாட்டி 6 ஆல மைனஸ் பண்ணிட்டு வரும் ஓகே 24 ல இருந்து 6 போச்சிரணும் 18 கிடைக்கும் ஓகே சோ ரெண்டு ஸ்டெப் சப்ட்ராக்ஷன் முடிஞ்சது ஓகே நெக்ஸ்ட் அத இன்னொரு 6 ஆல மைனஸ் பண்றோம் we get 12 As the result, three steps. Okay, class. Once again, either inner six or minus from wrong, we get the result as 6. Okay, 4 steps. Then steps are here, 4 steps. Next, either inner six or minus from wrong, 5 steps. Okay, so remainder 0, quotient 5. Either that or another divide from another, I'm looking at it there. ஓகேவா சரி அப்படின்னா டிவிஷன்னா இஸ் நத்திங் பட் ரிப்பீட்டட் சப்ட்ராக்ஷன் ப்ராசஸ் ஓகே ரிப்பீட்டட் சப்ட்ராக்ஷன் ப்ராசஸ்னா நம்ம சப்ட்ராக்ஷனை ஆடர் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் இல்லையா ஸோ ஆடர் யூஸ் பண்ணி சப்ட்ராக்ஷன் பண்ணுறப்போ ஆடர் யூஸ் பண்ணி டிவிஷனும் பண்ணலாம் ஓகேங்களா ஸோ வெறும் ஆடர் யூஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அடிஷன் பண்ணலாம் சப்ட்ராக்ஷன் பண்ணலாம் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம் டிவிஷன் பண்ணலாம் ஓகேங்களா ஸோ இங்கே ஆடர் யூஸ் பண்ணி சப்ட்ராக்ஷன் பண்ணோம்னா நம்ம நார்மல் சப்ட்ராக்ஷன் ப்ராசஸை அடாப்ட் பண்ணக்கூடாது காம்ப்ளிமெண்ட்ரி சப்ட்ராக்ஷன் ப்ராசஸை வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும் ஓகேங்களா ஸோ இதுதான் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி சப்ட்ராக்ஷனோட யூசேஜ் ஓகேங்களா மெயின்லி இது வந்து எல்லா மைக்ரோ ப்ராசஸரையும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது சம் ஸ்பெஷல் கேசஸில் வெறும் அதாவது ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணக்கூடிய அந்த சர்க்கியூட்ஸில் இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அதாவது வெறும் ஆடர் சர்க்கியூட்டை வச்சுட்டு இந்த எல்லா ப்ராசஸையும் பண்ணுவாங்க தட் மீன்ஸ் எல்லா அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸையும் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஓகேவா ஸோ இதோட இந்த காம்ப்ளிமெண்ட்ரி சப்ட்ராக்ஷன் ப்ராசஸ் எண்டாவது பைனரி அரித்மெட்டிக்கும் எண்டாவது ஓகே தேங்க்யூ